இந்தியா கிளிட்ஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பப்ளிக் அலோடே இல்லை சார் உள்ள. போறீங்களா? தலையோட புது ஹாபி பத்தி தலை ஃபேன்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன். இது சென்னை ரைஃபிள் கிளப்ல இருக்கிற தலையோட வீடியோ. விஸ்வாசம் படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சென்னை ரைஃபிள் கிளப்ல நம்ம தலாஜித் ஷூட் பண்ற மாதிரியான சில பிக்சர்ஸ் ரிலீஸ் ஆச்சுல்ல. மேபி படத்துக்காக தான் இதை ப்ராக்டிஸ் பண்றாரோ அப்படின்னு யோசிச்சா இப்போ இதுதான் தலையோட புது ஹாபி. ஏன்னா ரீசெண்டா கூட சென்னை ரைஃபிள் கிளப்ல போயிட்டு தலை ப்ராக்டிஸ் பண்ணிருக்காரு. அங்க இருக்கிறவங்களோட அவர் பேசுற சில வீடியோஸ் அண்ட் பிக்சர்ஸ், அதோட அவர் ப்ராக்டிஸ் பண்ற சில பிக்சர்ஸும் இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. தலை பிராக்டிஸ்க்காக போயிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்ட உடனே பல பேரும் அங்க படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. மெம்பர்ஸ் தவிர வேற யாரும் உள்ள அலௌட் இல்லைன்னு சொல்லி செக்யூரிட்டிஸ் அவங்கள பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதையும் மீறி தல ஃபேன்ஸ் இந்த வீடியோஸை கேப்சர் பண்ணிருக்காங்க. கார் ரேசிங் ட்ரோனுக்கு அப்புறமா இப்ப நம்ம தலாஜித்க்கு ஷூட்டிங்ல இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. சென்னை MIT ஸ்டூடெண்ட்ஸை இவர் கைட் பண்ணி அந்த ட்ரோனை உருவாக்குனாங்க. அண்ட் இந்த ட்ரோன் ஆஸ்திரேலியன் ட்ரோன் காம்படிஷன்ல செகண்ட் பிளேஸ் வின் பண்ணுச்சு. இப்போ அந்த ப்ராஜெக்டும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அண்ட் இவரோட சர்வீஸ்க்கு தேங்க் பண்ணி MIT காலேஜ் ஒரு நோட்டை ஷேர் பண்ணாங்க. ஸோ தக்ஷா ட்ரோனை கம்ப்ளீட்டா ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இப்போ தலாஜித் அவரோட புது ஹாபியை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. இப்போ விஸ்வாசம் படத்தோட பிளாக் பஸ்டர் ஹிட் தொடர்ந்து போனி கபூரோட ப்ரொடக்ஷன்ஸ்ல வினோதோட டைரக்ஷன்ல நம்ம தலாஜித் பிங்க் படத்தோட ரீமேக் பண்றாருல. ஸ்ரதா ஸ்ரீநாத், வித்யா பாலன், ஆதிக் ரவிச்சந்தர்னு பல பேர் இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல இருக்காங்க. இதுக்கான டைட்டில அவங்க இன்னும் அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னாலும் அதிகாரம், டார்க் ட்ரூத்னு சொல்லி ஃபேன்ஸ் பாட்டுக்கு அவங்களோட போஸ்டர்ஸை டிசைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஜான்வி கபூரும் இந்த படத்து மூலமா தமிழுக்கு டெபியூ ஆகுறாங்கல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வெறும் ரூமர் தானா. அப்பா ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னு உடனே நானும் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரூமரா கிளம்பிடுச்சு. பட் அந்த மாதிரி எந்த விஷயமும் இல்ல, நான் தமிழ்ல கமிட் ஆகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில கூடிய சீக்கிரம் ரீஷூட் ஆக போதே வர்மா படம், அந்த படத்துக்கு கூட ஜான்வி கபூர் தான் இப்ப ஹீரோயினா அப்ரோச் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. பட் இது எல்லாமே ரூமர்ஸ் தான். இப்ப தமிழுக்கு வரல அப்படிங்கறத ஜான்வி கிளியர் பண்ணிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்ப குரு சிஷ்யர்கள் எல்லாருமே ஜோதிகா படத்துல ஜாயின் ஆயிருக்காங்க. ராதாமோகன் சார் டைரக்ஷன்ல காற்றின் மொழிக்கு அப்புறமா இப்ப டெபியூ டைரக்டர் ராஜ் அப்படிங்கிற ஒருத்தரோட படத்துல ஜோதிகா கமிட் ஆயிருக்காங்க. காக்கா காக்காக்கு அப்புறமா மறுபடியும் ஜோதிகா இந்த படத்துல ஒரு டீச்சரா நடிக்கிறாங்களா. ஆனா சாஃப்டான ஒரு டீச்சர் கிடையாது. இவங்களுக்கு படத்துல ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் கூட இருக்கான். இந்த படத்துல இப்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ்ல பாரதி ராஜா சார், பாக்யராஜ் சார், பார்த்திபன் 3 பேருமே கமிட் ஆயிருக்காங்களாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாரதி ராஜா சார் கிட்ட பாக்யராஜ் சார் ஏடியா ஒர்க் பண்ணாரு, பாக்யராஜ் சார் கிட்ட பார்த்திபன் ஒர்க் பண்ணாரு. இப்ப இவங்க 3 பேரும் ஒன்னு சேர்ந்து ஜோதிகா படத்துல நடிக்க போறாங்க. இவங்க சேர்ந்து நடிக்கிறது சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் நம்ம ஜோ சூர்யா இவங்க 2 பேர்த்தையும் ஒன்னா ஆன் ஸ்கிரீன் எப்ப பாப்போம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் எல்லாருக்குமே இருக்குல்ல. அவங்கள கேட்டா நல்ல ஸ்கிரிப்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ப்ராப்பரான ஸ்கிரிப்ட் இல்லாம பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு டைரக்டர் அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட் ஸ்கிரிப்ட் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாரும் பயங்கர எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஜோடியை மறுபடியும் ஆன் ஸ்கிரீன் பார்க்க நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்றீங்க அண்ட் எந்த டைரக்டர் இதை பண்ண முடியும்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறதையும் கீழே கமெண்ட்ல வித்யா கூட ஷேர் பண்ணுங்க. இப்போ RJ விக்னேஷ் ஒரு லெட்டர் எழுதுறாரு. இப்போ ஆக்டர்ஸ் ஒரு 2-3 பேர் மட்டும். ஃபர்ஸ்ட் சன்னி லியோன், அன்புள்ள சன்னி லியோனுக்கு எப்போ தமிழ் பக்கம் வருவீங்க, வந்து ஒரே ஒரு பாட்டை மட்டும் ஆடிட்டு போயிட்டீங்க. முன்னாடி மாதிரி இப்போல்லாம் உங்க வீடியோ அதாவது படங்கள் பார்க்க முடியுற சிலைகளால சிவகுமார் சார் ஒரு லெட்டர் எழுதுங்க. சிவகுமார் சார் அவர்களுக்கு லெட்டர் கண்டிப்பா எழுதலாம். ஏன்னா